फ्रेंड्स इनकी सूपराன கிறிஸ்பியான ஓமப்பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் அரை ஸ்பூன் ஓமம், சிறிதளவு தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் நல்லா நம்ம ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடணும். மிக்சிங் பவுலில் வடிகட்டி வச்சு அரைச்சிட்டு வந்த ஓமத்தை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் 1 கப் கடலை மாவு போட்டுக்கலாம். அரை கப் அரிசி மாவு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் பட்டர் எல்லாத்தையும் போட்டு நல்லா மாவில் எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி பத்தாட்டா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா கட்டி பதமாக பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். மாவை நல்லா கைவிடாமல் நல்லா பிணைஞ்சிக்கலாம். மாவு நல்லா கட்டியாக பிணைஞ்சாச்சு. இப்போ இதை ஓமப்பொடியாக பொரிச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வானிலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இந்த மாதிரி இடியாப்ப உரலில் நம்ம லைட்டாக எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெய் நல்லா தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து நம்ம இடியாப்பத்துக்கு புளியிற மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயில் இப்போ நல்லா புளிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அழகாக புளிய வருது. இது சிம்லேயே வச்சு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். கலர் சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜில் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப முருக விடக்கூடாது. லைட்டாக எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்படி எல்லா மாவையும் இதே மாதிரியே புழிஞ்சு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஓமப்பொடி பொரித்த எண்ணெயில் பூண்டை தட்டி இந்த மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாம். பூண்டு தட்டி பொரித்து சேர்க்கும்போது ஓமப்பொடியில் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். 1 கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. ஓமப்பொடி மேலே பொரித்த கருவேப்பிலையும் பொரித்த பூண்டையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பியான ஓமப்பொடி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.